மனுஷன விட ரொம்ப பெருசா இருக்க ஒரு பறவைய இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த பறவையோட மூக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அத வச்சு எலும்புகள உடைச்சு சதைகள சாப்பிடுற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பறவை. இந்த பறவையால ரொம்ப வேகமாவும் ஓட முடியும். அப்படி என்ன பறவை இது? ஆஸ்ட்ரிச்சான்னு நீங்க ஆச்சரியமா பார்த்தீங்கன்னா, இல்ல இது ஆஸ்ட்ரிச்ச விட பல மடங்கு பயங்கரமா இருக்குன்னு உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும். அப்படிதான் இது என்னது டைனோசரா இருக்குமோன்ற அளவுக்கு பார்க்கவே பயங்கரமான டெரர் பேர்ட்ன்னு சொல்லப்படுற ஒரு உயிரினத்த பத்தி தான் பார்க்க போறோம். இது சவுத் அமெரிக்காவோட ஃபுட் செயின்ல டாப்ல இருந்த அழிஞ்சு போன ஒரு உயிரினம். ஆமாங்க. இது இன்னைக்கு தேதிக்கு உயிரோட இல்ல. பட் இப்படிப்பட்ட ஒரு கிரீச்சர் டைனோசர் அழிஞ்ச பிறகு இந்த உலகத்துல ரொம்ப அதிகமா வளர்ந்து டாமினேட் பண்ணுச்சு ஃபுட் செயின்னு சொல்றாங்க. ஒரு பறவைக்கு பேரே டெரர் பேர்ட்ன்னு வச்சிருக்காங்களே, உண்மையாவே அந்த அளவுக்கு ஒர்த்தான்றத வாங்க பார்ப்போம். இந்த டெரர் பேர்டோட கதைய பார்க்கணும்னா, நம்ம காலத்துல ஒரு 62 மில்லியன் வருஷங்கள் பின்னாடி போணும். ஸோ ரெடி ஆயிக்கோங்க. பாப்கார்ன், ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மில்லியன் கணக்கான வருஷங்கள் பின்னாடி போகப் போறோம் காலத்துல. அந்த டைம்ல உங்களுக்கு புடிச்ச ஸ்நாக்ஸ் பிராண்ட் இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. எனிவே உலகத்த ஒரு பெரிய எரிக்கல் தாக்கி ஒன் ஆஃப் தி பிக்கஸ்ட் எக்ஸ்டிங்ஷன் ஈவென்ட் நடக்குது. அதன் விளைவா நான் ஏவரி டைனோசர்ஸ்ன்னு சொல்லப்படுற பறக்கிற திறன் இல்லாத தரையில வாழ்ற நெறைய டைனோசர்கள் இனத்தோட அழியுது. இப்படிதான் டைனோசர்களோட எண்ட் இருந்திருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மிகப்பெரிய டைனோசர்கள் அழிஞ்சு சில மில்லியன் வருஷங்கள் கழிச்சு உலகத்தோட சவுத் அமெரிக்கா மத்த இடங்கள்ல இருந்து ரொம்ப ஐசோலேட்டடா தனிச்சு இருக்கிற இந்த கான்டினென்ட்ல ஒரு புது குரூப் ஆஃப் வேட்டையாளிகள் பவருக்கு வருது. இதுங்க தான் அடுத்த சில மில்லியன் வருஷங்களுக்கு சவுத் அமெரிக்கா கான்டினென்ட்டோட ஃபுட் செயின டாமினேட் பண்ண போகுது. இந்த கிரீச்சர்ஸோட சயின்டிஃபிக் நேம் போரோசாசடை. இந்த பேர் சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சயின்டிஸ்ட் வேணா இப்படி கூப்பிட்டு போட்டோம். நம்ம நார்மல் ஹியூமன்ஸ் இங்கேருந்து டைம் டிராவல் பண்ணி இத பார்க்க போயிருக்கோம். நம்ம இத ரொம்ப ஈஸியா நம்மளுக்கு புடிச்ச மாரி டெரர் பேர்ட்ஸ்ன்னு கூப்பிடலாம். ஏன்னா உலகம் ஃபுல்லா இப்படி சொன்னா தான் இந்த பறவை எதுன்னு எல்லாருக்கும் கரெக்ட்டா தெரியும். இது இந்த சவுத் அமெரிக்கா கண்டத்தோட மிகப்பெரிய வேட்டையாளி இடத்த வந்து ஃபில் பண்ண ஆரம்பிக்குது. மத்த இடங்கள்ல பெரிய ஓநாய் கூட்டங்கள், பேர்ஸ் இந்த மாரி விஷயங்கள்லாம் டாமினேட் பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த இடத்துக்கு அப்படி பெரிய ஒரு காம்படிஷன் இல்லாம இருந்திருக்கு. அந்த ஃபுட் செயின்ல இருக்க கேப்ப பயன்படுத்தி இந்த டெரர் பேர்ட்ஸ் டென்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகி ரொம்ப டாமினன்ட்டான ஒரு வேட்டையாளியா மாறுது. இந்த டெரர் பேர்ட் ஸ்பீஷீஸ்ல எக்கச்சக்கமான டைப்ஸ் இருக்கு. சிலது ரொம்ப சின்னதா 3 அடிக்குலாம் கூட இருந்திருக்கு. பட் அத பார்க்க நம்ம இப்ப வரலல்ல. நம்ம பார்க்க வந்த ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்க டெரர் பேர்ட் ஸ்பீஷீஸ் கெலினகன். இது டெரர் பேர்ட் ஸ்பீஷீஸ்லயே ரொம்ப ஃபேமஸான இருக்கிறதுலயே மிக பெருசா இருந்திருக்க ஒரு பறவை. ஸோ இந்த கெலினகன் கிட்டத்தட்ட 10 அடி வரைக்கும் உயரம். ஏன் அதுக்கும் மேலயும் நெறைய இடங்கள்ல இருந்திருக்கும்னு சொல்றாங்க. இது வெயிட் 250 கிலோ இருந்திருக்குமாம். இப்ப இருந்ததுன்னா 25, 30 குடும்பங்கள் சாப்பிடலாம். சரி ஓகே தப்பிச்சிருச்சு. ஓகே ஜோக்ஸ் அபார்ட் ஒரு சீரியஸ் நோட்ல பார்த்தோம்னா, இந்த கெலனக்கன் ரொம்ப பயங்கரமான ஒரு டெரர் பேர்ட் ஸ்பீஷீஸா இருந்திருக்கு. என்னதான் இது இவ்ளோ பெருசா, இவ்ளோ வெயிட்டா இருந்தாலும், இதால 30 கிலோமீட்டர் மைல் பெர் ஹவர் வேகத்துல ஓடியிருக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ இது எத வேட்டையாடுதோ, அத தொரத்தி போய் பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருந்திருக்கும். இதோட உடம்புலயே ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பன். இதோட பீக். இதோட அழகு தான். அந்த பீக்க வச்சு எந்த உயிரினத்த தாக்குச்சுனாலும் அன்இமேஜினபிள் அமௌண்ட் ஆஃப் பெயின உருவாக்குன்றதுல சந்தேகமே இல்ல. பட் இந்த பீக்க விட ரொம்ப அதிகமா இது வேட்டைக்கு பயன்படுத்துறது, அதோட மிகப்பெரிய காலு தான். இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு மிகப்பெரிய சைஸ்ல இருக்க எலும்புகளால செஞ்ச கோடாலி, அதோடைய முனையில ரொம்ப ஷார்ப்பான நெறைய கொக்கிகள் இருக்கும். அத வச்சு கீழ மாட்டுன உயிரினத்த பல முறை மிதிக்கும்போது ஸ்ட்ராங்கா மாட்டுனதோட நிலைமைய யோசிச்சு பாருங்களேன். ஸோ அப்படி மிதிச்சு, அப்படி ஸ்டன் ஆகுற உயிரினத்த அதுக்கப்புறம் அதோட பவர்ஃபுல் பீக்க வச்சு பிச்சு தின்னுருக்கு. முதல்ல அந்த கெலனக்கனோட ஸ்கல்ல கண்டுபிடிக்கும்போது கிட்டத்தட்ட 71 சென்டிமீட்டர் 28 இன்ச் வரைக்கும் இருந்திருக்காம். அது வரைக்கும் இந்த உலகத்துல கண்டுபிடிச்சதிலே தி லார்ஜஸ்ட் எவர் ரெக்கார்டட் பேர்ட் ஸ்கல் இந்த டெரர் பேர்ட் கெலனக்கனோடது தான். இவ்ளோ பெரிய இந்த டெரர் பேர்டோட வேட்டை முறை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இத ரிசர்ச் பண்ண சயின்டிஸ்ட் கிடைச்ச எவிடன்ஸ வச்சு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வாழ்ற ஓநாய்கள், சிங்கங்கள் மாரி இது பேக்டு ஹண்டர் கூட்டமா வேட்டையாடுற உயிரினமா இருந்திருக்காது. இந்த டெரர் பேர்ட் மோஸ்ட்லி ஆம்புஷ் பிரெடேட்டரா தான் இருந்திருக்கும். ஒளிஞ்சிருந்து அதோடைய உணவ தாக்குற ஒரு வேட்டையாளியா இருந்திருக்கும். ஸோ இதோட வேட்டை முறை அதோடைய பலத்த சார்ந்தே பெரும்பான்மையா இருந்திருக்கும். எந்த உயிரினம் மாட்டுனாலும் அவ்ளோ பெரிய அலகுகள வச்சு மாட்டுன அந்த உயிரினத்த திருப்பி திருப்பி கொத்தியோ, இல்ல திருப்பி திருப்பி மிதிச்சோ, அது வலியில சாகுற அளவுக்கு அத திருப்பி திருப்பி தாக்கி, அது இறந்ததும் அதோட சதைகள அதோட பெரிய பீக்கால பிச்சு பெரிய பெரிய பீஸா அப்படியே விழுங்கியிருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இது எதெல்லாம் வேட்டையாடுச்சோ, அது எல்லாத்துடைய கண்களுக்கும் இந்த டெரர் பேர்ட் ஒரு பேய் கனவு அளவுக்கு பயங்கரமா தெரிஞ்சிருக்கும். இத பார்த்து எல்லாம் நடுங்கியிருக்கும். நம்ம பாஸ்ட்க்கு டைம் டிராவல் பண்ணி போனதுல இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராட்சச பறவை அந்த டைமோட சவுத் அமெரிக்காவ டாமினேட் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கு பிராக்டிகலா பெரிய காம்படிஷன் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டாமினன்ட்டா இருந்திருக்கு ஃபுட் செயின்ல. பட் இப்படி இருந்த ஒரு கிரீச்சர் எப்படி அழிஞ்சிருக்கும்னு உங்களால இமேஜின் பண்ண முடியுதா? அதுக்கு தான் இயற்கை எப்பயுமே ஒரு வழி வச்சிருக்கும். இயற்கை எப்பயுமே எல்லாத்தையும் ஒரு பேலன்ஸ்ல தான் வச்சிருக்கும். சில ஸ்பீஷீஸ் ரொம்ப டாமினன்ட்டா ஃபுட் செயின்ல பல மில்லியன் வருஷங்கள் இருந்தாலும், காலப்போக்குல வேற ஏதாவது ஒரு உயிரினமோ, இல்ல அந்த கிளைமேட் சேஞ்சஸோ சேர்ந்து அந்த உயிரினத்தோட டாமினன்ஸ்
டாமினன்ஸ கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிக்கும். இன்னொரு புது ஏபெக்ஸ் பிரெடரே கூட உருவாகும். ஸோ அப்படிதான் நேச்சர் எல்லாத்தையும் பேலன்ஸ் அவுட் பண்ணும். அந்த வகையில இந்த டெரர் பேர்ட் சவுத் அமெரிக்காவ மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸா கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு டாமினன்ஸ் அதுக்கு ஃபுட் செயின்ல இருந்திருக்கு. பட் இது எல்லாமே திடீர்னு மாறப்போது. அந்த டெரர் பேர்ட்ஸ்க்கு தெரியாது. பட் நான் உங்களுக்கு ஸ்பாயிலர் குடுத்துட்டேன். ஸோ நீங்க அந்த பேர்டுக்கு இப்பவே சொல்லிடாதீங்க. அதுவுமே இந்த வீடியோவ ஃபுல்லா பார்க்கட்டும். அந்த ஸ்பீஷீஸ் எப்படி அழிஞ்சிச்சுன்னு அதுக்கே தெரியும். ஓகே. எல்லாமே இந்த டெரர் பேர்ட்ஸ்க்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு முக்கியமான ரீசன் சவுத் அமெரிக்கா ரொம்ப அன்கான்டெஸ்டடா நெறைய போட்டிகள் இல்லாத ரொம்ப ஐசோலேட்டடான ஒரு கண்டமா இருந்த வரைக்கும். பட் இது எல்லாமே ஒரு 5லேருந்து 10 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி மாறியிருக்கு. அப்பதான் இந்த கிரேட் அமெரிக்கன் பயோடானிக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லப்படுற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த பகுதியில இருந்து நெறைய எரிமலைகளுடைய வெடிப்பின் விளைவா சில வருஷங்களுக்கு, சில 1000 வருஷங்களுக்கு அது நடந்து இஸ்மஸ் ஆஃப் பானமான்னு சொல்ற அந்த வழி உருவாகியிருக்கு. இது நார்த் மற்றும் சவுத் அமெரிக்காவ இணைச்சிருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நெறைய வால்கனோ ஆக்டிவிட்டீஸ்னால நார்த் அண்ட் சவுத் அமெரிக்காக்கு நடுவுல பிரிட்ஜ் மாரி ஒரு மிகப்பெரிய வழி அமைஞ்சிருக்கு. இதனால இதுவரைக்கும் இன்னொரு கண்டத்துக்கு போகவே முடியாத பல உயிரினங்களால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடிஞ்சிருக்கு. ஸோ இதனால இந்த வழிய பயன்படுத்தி டெரர் பேர்ட்ஸ்ல நெறைய ஸ்பீஷீஸ் கொஞ்சம் கொஞ்சமா காலப்போக்குல சவுத் அமெரிக்காலேருந்து நார்த் அமெரிக்காவுக்கு மைக்ரேட் ஆயிருக்கு. இத வந்து எப்படி கன்ஃபார்மா சொல்றாங்கன்னா, நார்த் அமெரிக்கால நெறைய ஃபாசில்ஸ் ஆஃப் திஸ் டெரர் பேர்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அதுவும் எஸ்பெஷலி புளோரிடா, டெக்சாஸ் அந்த இடம் வரைக்குமே கிடைச்சிருக்கு. இப்படி 2 கண்டமும் கனெக்ட் ஆனதுனால பல உயிரினங்களுடைய எக்கோசிஸ்டமே கொஞ்சம் கொஞ்சமா மெர்ஜ் ஆக ஆரம்பிச்சது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்பீஷீஸும் என்விரான்மென்ட் அப்புறம் மத்த உயிரினங்களுக்கு ஏத்த மாரி தான் அடாப்ட் ஆகி எவால்வ் ஆகியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேட்டையாளிகிட்ட இருந்து தப்பிக்கிற வகையில தான் அங்க இருக்க சின்ன சின்ன வேட்டையாடப்படுற அந்த உயிரினங்கள்லாம் எவால்வ் ஆகியிருக்கும். அதுகிட்ட இருந்து தப்பிக்கிற மாரி வேகமா ஓடுறது, இல்ல மண்ணுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறது. ஸோ எந்த உயிரினம் அத வேட்டையாடுதோ, அதோட எபிலிட்டீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிற அளவுல தான் காலப்போக்குல இதுங்க கொஞ்சம் கொஞ்சமா பெட்டர் ஆகும். இப்படிதான் எவல்யூஷன் வொர்க் ஆகும். ஸோ திடீர்னு ஒரு புது என்விரான்மென்ட், புது எக்கோசிஸ்டத்துல இருக்க புது உயிரினங்கள், புதுசா இருக்க பிரெடேட்டர்ஸ், கிளைமேட் இதுக்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகும்போது, உயிரினங்கள் சர்வைவ் பண்ண ரொம்ப கஷ்டப்படும். இன்னைக்கு தேதியில இப்ப நம்ம வாழ்ற உலகத்திலேயே இத நெறைய வாட்டி அப்சர்வ் பண்ணியிருப்போம். ஒரு எக்கோசிஸ்டத்துல ரொம்ப புதுசா இருக்க இன்னொரு உயிரினத்தை எஸ்பெஷலி வேட்டையாளிகள கொண்டு வரும்போது, அந்த எக்கோசிஸ்டத்துல இருக்க மத்த உயிரினங்களுடைய பாப்புலேஷன் ரொம்ப டிராஸ்டிக்கா அஃபெக்ட் ஆகும். ரொம்ப கம்மியாகும். அந்த வகையில இந்த 2 மிகப்பெரிய கண்டங்களும் ஒண்ணோட ஒண்ணு இணையும்போது, வேட்டையாடுறதுக்கு காம்படிஷனோ, இல்ல அத வேட்டையாடிடுமோன்னு பயப்படுற அளவுக்கு எதையுமே பார்க்காத நம்ம டெரர் பேர்ட், திடீர்னு மிகப்பெரிய கேட் ஸ்பீஷீஸான சேபர் டூத் கேட்ஸ், ஓநாய்கள், கரடிகள் இந்த மாரி புது வேட்டையாளிகள பார்த்து அதுக்கு அடாப்ட் பண்ண டைம் ஆயிருக்கு. ஆனாலுமே பல செஞ்சுரீஸ்க்கு இந்த வீடியோவோட ஹீரோ டெரர் பேர்ட் சர்வைவ் ஆகியிருக்கு. அந்த மத்த வேட்டையாளிகள் இருந்தாலும் அந்த இடத்துலயும் இது டாமினன்ட்டா இருந்திருக்கு ஓரளவுக்கு. ஏன் நெறைய சயின்டிஸ்ட் இந்த புலிகள கூட அக்கேஷனலி இந்த டெரர் பேர்ட் வேட்டையாடி சாப்பிட்டுருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பொட்டன்ஷியல் வச்ச ஒரு டாமினன்ட் வேட்டையாளி தான். இருந்தாலும் காலப்போக்குல இந்த காம்படிஷன் ரொம்ப அதிகமாக அதிகமாக 2 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி டெரர் பேர்ட்ஸ் மொத்தமா உலகத்திலிருந்து வேனிஷ் ஆயிருக்கு. எக்ஸ்டின்க்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க சயின்டிஸ்ட்லாம். இப்படி இந்த டெரர் பேர்ட்ஸ் உலகத்திலிருந்து எக்ஸ்டின்க்ட் ஆக பல காரணங்கள் இருந்திருக்கு. அதுல சிலது கிளைமேட் சேஞ்ச். ஏன்னா அதுவரைக்கும் வெறும் சவுத் அமெரிக்காலே வாழ எவால்வ் ஆன அந்த கிரீச்சருக்கு நார்த் அமெரிக்காவோட கிளைமேட்ல எக்ஸ்போஸ் ஆனது அதுவே ஒரு சின்ன பிரச்சனை தான். அது கூட சேர்த்து இந்த பிரைமரி ப்ராப்ளம் வந்து அதிகமான மத்த வேட்டையாளிகள். ஸோ இது என்னதான் டாமினன்ட்டா இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சேபர் டூத் புலிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது இத விட வேகமா ஓடும். ஸோ வேட்டையாடி உணவ அதுங்க கிட்ட இருந்து காப்பாத்தி கொண்டு வரது டெரர் பேர்ட்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஸோ இந்த மாரி எமர்ஜிங் இத விட ஃபாஸ்ட்டான ஹண்டர்ஸ் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த மாரி காரணத்தினால காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா டெரர் பேர்ட்ஸ் உடைய பாப்புலேஷன் குறைஞ்சு குறைஞ்சு ஒரு பாயிண்ட்ல எக்ஸ்டின்க்ட்டே ஆகிட்டு இருக்கு. இந்த டெரர் பேர்ட்ஸ் உடைய அழிவு ஹிஸ்டரியில ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர வந்து முடிவு கொண்டு வருது. கிட்டத்தட்ட 60 மில்லியன் வருஷங்களுக்கு மிகப்பெரிய ஜெயண்ட் பறக்கவே முடியாத வேட்டையாளிகள். டெரர் பேர்ட்ஸால பறக்கவே முடியாது. நான் வீடியோ ஸ்டார்ட்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் மென்ஷன் பண்ணல. பட் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா ஆஸ்ட்ரிச் மாரி பறவைகள் பறக்காது. இதுங்கலாம் ஜெயண்ட் டெரஸ்ட்ரியல் வேட்டையாளிகள், தரையில இருந்து வேட்டையாடுற உயிரினங்கள். ஸோ 60 மில்லியன் வருஷங்களுக்கு இந்த டெரர் பேர்ட் ஸ்பீஷீஸ் அதோட எக்கோசிஸ்டத்த டாமினேட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹிஸ்டரி லெசன குடுத்திருக்கு. டைனோசர்களுடைய அழிவுக்கு பிறகு பறவைகள் நாங்க சர்வைவ் மட்டும் ஆகல, உலகத்தை டேக் ஓவர் பண்ணியிருக்கோன்ட்டு அதுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்த மாரி தான் டெரர் பேர்ட்ஸ் எல்லாம் சயின்டிஸ்ட் பார்க்குறாங்க. இந்த உலகத்தோட பிரெடேட்டரி கிரீச்சர்ஸ் ஹிஸ்டரியில டெரர் பேர்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கு. ஸோ இப்ப நம்ம காலத்துல பின்னோக்கி இவ்ளோ மில்லியன் வருஷங்களுக்கு பின்னாடி வந்தது யூஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்கும். இந்த உயிரினத்த பத்தி நீங்கலாம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் பிரசன்ட் டேல நீங்க ஒரு ஆஸ்ட்ரிச்சோ இல்ல பெரிய ஜெயண்ட் பேர்ட்ஸ பார்த்தீங்கன்னா, இதோடைய ஆன்செஸ்டர்ஸ் மூதாதையர்கள் டெரர் பேர்ட்ஸ் எல்லாம் பத்தி யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்ததோட சேர்த்து மத்த உயிரினங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் வீடியோஸ போய் பாருங்க. உலகத்தோட எல்லா லைஃப் எவல்யூஷன பத்தி நெறைய தெரிஞ்சுப்பீங்க. இன்னும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் என்டர்டெய்னிங்காவும், நெறைய இன்ஃபர்மேட்டிவாவும் இருந்துச்சுன்னா, 1 ஆர் 2 கமெண்ட்ஸ் கீழ பண்ணுங்க. அப்பதான் இந்த யூடியூப் நெறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.